அடா தம்பி சொல்லுங்க. எப்படி சுகம் நல்ல புல்ல ஐயா சொல்லவே இல்ல மேற்கில்ல நேனே மெல்ல உலவாய் வெளிக்காட்டுவாள் மட்டத்தியானே பாப்புள்ள அதுவும் சொல்லுங்க மட்ட பொண்ணு பொண்ணு தமிழ் அங்கே இங்கே வாருங்க வத்தல பட்டருக்கா புலி வட்டன பெலுந்தா மல்விய கில்ல குரு குரு கூட்டரை பெதன்னா சக்கல கலம்பா bagitin sulu-sulu helikopter arangap may pakila na matinggap ilunod mo yan ang maruyating hagapun sambar ikakanda sambasu video ya lagi buru video ya lagi buru